இன்னைக்கு வந்து ப்ளவுஸில் பட்டன் ஹோல் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மார்க்கிங் பண்ணிவிட்டு கையில் கட் பண்ணி ஹேண்ட் எம்ப்ராய்டரி பட்டன் ஹோல் ஸ்டிச் இருக்குல்ல அது வந்து நம்ம போடுவோம். பட் நார்மல் மிஷினில் எப்படி இந்த மாதிரி ஹோல் வந்து ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து பட்டனுக்கு நேராக வந்து ஒரு லைன் மாதிரி போட்டுக்கோங்க. எங்கெங்கெல்லாம் பட்டன் வைக்கிறீங்களோ அதுக்கு நேராக வந்து ஐப்பட்டியில் வந்து மார்க் பண்ணி இந்த பட்டிக்கு சென்டரில் தான் வந்து மார்க்கிங் பண்ணணும். இந்த மாதிரி சென்டரில் மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு 1 inch ஹைட்டில் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதுக்கப்புறம் நார்மல் மிஷின் வந்து நான் மெரிட்டில் வச்சுருக்கேன், பெரிய மிஷினு. அதில் ஸ்டிச்சிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 1லேருந்து 2க்குள்ளே பாயிண்டில் லெவலில் வச்சுக்கோங்க. நம்ம லாங் ஸ்டிச் பார்த்தீங்கன்னா 3க்கு மேலே போட்டால் லாங் ஸ்டிச்சு, ஷார்ட் ஸ்டிச் பார்த்தீங்கன்னா 1லேருந்து 2க்குள்ளே தான் ஷார்ட் ஸ்டிச். ஸோ நான் இதில் வந்து ஷார்ட் ஸ்டிச் தான் பண்ண போகிறேன். என்ன பண்ணுன்னா ரெக்டாங்கிள் மாதிரி ஸ்டிச் பண்ணணும். மார்க்கிங்லேயே இருக்குல்ல, இந்த மாதிரி மார்க்கிங்லேயே வந்து லைட்டாக இந்த மாதிரி வந்து பாக்ஸ் மாதிரி ஸ்டிச் பண்ணணும். இது உங்களுக்கு கையில் ட்ரா பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த லென்த் பார்த்தீங்கன்னா பட்டன் போகிற ஹோல் லென்த் வேணும். ஸ்டிச் பண்ணி இங்கே வந்து ஒரு 2 ஸ்டிச்சு, எகெயின் ரிட்டன் வந்து இதை வந்து இப்படி க்ளோஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணணும் மார்க்கிங்கில். இப்போ வாங்க எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பட்டிக்கு சென்டரில் மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு லென்த் வைஸ் ஸ்டிச் பண்ணுறேன். ஷார்ட் ஸ்டிச் வச்சுக்கோங்க 1லேருந்து 2க்குள்ளே. ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம உள்ள சென்டரில் கட் பண்ணும்போது த்ரெட் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். அதுக்காக எகெயின் இப்போ டர்ன் பண்ணி ஒரு 2 ஸ்டிச்சு. எகெயின் லென்த் வைஸ் ரெண்டு ஸ்டிச்சு. இப்போ ஸ்டிச் பண்ண மேலே இன்னொருக்கா வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க, அப்படி இல்லை ட்ரிபிள் ஸ்டிச் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். ஏன்னா நம்ம மிஷினில் வந்து ஸ்டிச் பண்ணுறோம். ஸோ அதனால் பொறுமையாக ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ வந்து வெளியில் எடுத்துருங்க. வெளியில் எடுத்து த்ரெட்டெல்லாம் கட் பண்ணிடுங்க. இப்போ என்ன பண்ணோன்னா பாருங்கள், நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ அந்த சென்டரில் வந்து கட் பண்ணணும். கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா ஒவ்வொரு கிளாத்தாக வந்து கட் பண்ணுங்கள். ஈஸியாக கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி கட்டர் வச்சு கட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்டிச் பண்ணதை சேர்ந்து கட் பண்ணிடுவீங்க. அதனால் பாருங்கள், கட் பண்ணியாச்சு. கட் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப லாஸ்ட் வரைக்கும் போக வேண்டாம், ஓரளவு கட் பண்ணுங்கள். கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி பிசுறு இருக்கும். பிசுறு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து ட்ரிம் பண்ணிக்கோங்க. ட்ரிம் பண்ணி அதே மாதிரி பேக் சைடு ட்ரிம் பண்ணிக்கோங்க. பாருங்க, இது வந்து ஒரு பட்டன் போகிற அளவுக்கு ஒரு ஹோலு கரெக்டாக தான் இருக்கும்.
நீங்கள் அந்த பட்டன் போகிற அளவுக்கு எந்த லென்த்துக்கு போதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மார்க்கிங் பண்ணணும். சிறுசாக மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்கன்னா பட்டன் போகாது. ஸோ நான் அந்தளவுக்கு தான் மார்க் பண்ணியிருக்கேன். ஒரு பட்டன் கண்டிப்பாக போகும். ஸ்டிச் பண்ணியாச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கிறது பிடிக்கல அப்படின்னா நீங்கள் இதுக்கு மேலே வந்து பட்டன் ஹோல் ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். நம்ம கையில் ஸ்டிச் பண்ணுவோம்ல அந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். பட் இதுவே ஓகே தான். இந்த மாதிரி இருந்தாவே பிரிஞ்சு வராது. ஏன்னா நம்ம கையில் ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், லேட்டும் ஆகும் டைமு. மிஷினில் வந்து ஈஸியாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் உங்களுக்கு நான் இன்னைக்கு ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், பேலன்ஸ் 3 வந்து இதே மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிகினர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.